வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். யூனிக்கான ஸ்மார்ட் ஃபோன், அதாவது நத்திங் ஃபோன் 2. இது ஏன் யூனிக்கான ஸ்மார்ட் ஃபோன் சொல்கிறேன்னா, பொதுவாக ஸ்மார்ட் ஃபோன் மேனுஃபேக்சர் கஸ்டமருக்காக ஃபோனை மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. பட் ஒரு டெவலப்பர் இன்னொரு டெவலப்பருக்கு வேண்டி ஃபோன் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதை தான் இவங்க காட்டுவாங்க. அதாவது கஸ்டமரை தாண்டி ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு என்னென்ன தேவையோ அதை வச்சுருப்பாங்க. இதுவே ஒரு விஜே ரிவ்யூ பண்ணும்போது டெவலப்பர் பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்களுக்கு தெரியாது. அப்போது அதில் பல விஷயங்களை அவங்க மிஸ் பண்ணிடுவாங்க. அதாவது முழுக்க கஸ்டமருக்கு பேஸ் பண்ணி தான் இறக்குவாங்க, ஆனால் டெவலப்பர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இறக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆழமான விஷயங்கள் உள்ளாடி இருக்கும். இதை ஃபஸ்ட்டு மக்களுக்கு ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் விஷயங்கள் கடினமாக இருக்கும். ஏன்னா டெவலப்பர் அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் ஸ்மார்ட் ஃபோன் பண்ணுவாங்க. சாஃப்ட்வேர் விஷயத்தை பொறுத்த மட்டும் சாஃப்ட்வேர் யூஐ எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஃபோனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே ஃபாலோங்கிற பட்டன் இருக்கும். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் டாப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி புதிய அப்டேட் கொடுக்கும்போது நோட்டிஃபிகேஷன் கிடச்சிரும். அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் வாங்குறதுக்கு கூகுள் குரூப், வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் கீழே கொடுத்துருக்காங்க. ஆஃபர் கோட், கூப்பன் கோடு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாலோ பண்ணாதவங்க, ஜாயின் பண்ணாதவங்க எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பேக்கை பிரிக்கிறேன். பேக்கை ஓப்பன் பண்ணும்போது, அதாவது இதோட ஓப்பனிங் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஐஃபோனை விடவும் வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக டாப்பில் கவரை ஓப்பன் பண்ணுவோம். இவங்களை பொறுத்த மட்டும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிப்பன் மாதிரி சுற்றி கொடுத்துருப்பாங்க, ஒரு லாக்கிங் சிஸ்டம். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா அதை க்ளோஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி பிரம்மாண்டத்திற்கே பிரம்மாண்டம் காட்டுற மாதிரி. ஆப்பிளில் கூட இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆப்பிள்லேயே ஓப்பனிங், டாப் ஓப்பனிங் அந்த டைப்பில் தான் வரும். அந்த மாதிரி வித்தியாசமாக ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டாக பேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரிப்பனை நம்ம இழுத்து அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டோன்னா டாப்பில் பாருங்கள் ஒரு குட்டி பேக்கு கீழ்ப்பகுதியில் தந்துருக்குறாங்க. அதில் பேப்பர் ஒர்க்ஸ் தான் இருக்குது. இந்த பேப்பர் ஒர்க்ஸும் ஒதுக்கி வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், குவாலிட்டியான டேட்டா கேபிள், டைப் சி கேபிள் ஒன்று தந்துருக்குறாங்க. அதோட சென்டர் பகுதியில் சிம் எஜெக்டர் தந்துருக்குறாங்க. சிம் எஜெக்டர் நம்ம நாசுக்காக வெளியே எடுத்துட்டோம்னா கேபிளை பாருங்கள், அந்த அளவுக்கு பிரம்மாண்டத்துக்கு பிரம்மாண்டம் காட்டுற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த சிம் எஜெக்டரும் எடுத்ததுக்கப்புறம், கேபிளும் எடுத்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட பேக் சைடை பாருங்கள். இதோட கிளிஃப் இன்டர்ஃபேஸ் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. அதாவது இதுக்கு முந்தைய ஃபோனுக்கும் இதுக்கும் கொஞ்சம் சேஞ்சஸ் நிறையவே இருக்குது. இவங்களை பொறுத்த மட்டும் பேக் சைடை பார்க்கும்போது உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தந்த மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோனு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, சாலிடாக இருக்குது. உள்ளாடி இருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இவங்க டெவலப்பர்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறதுனால எப்படி பண்ணுவாங்கன்னா, சாஃப்ட்வேர் மூலிமா ஓவர் பவரை சிமுலேட் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. இதில் சில மூவிலெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு விஷயம் எடுக்கும்போது அவங்களுக்கு சூப்பர் பவர் கிடச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கான்செப்ட் டெவலப்பருக்காக சில விஷயங்களை அதில் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை ரிவீல் பண்ண மாட்டாங்க. இதுவே நம்ம ஒரு விஜே ரிவ்யூ பண்ணும்போது அந்த விஷயத்தை காமிக்க மாட்டாங்க. டெவலப்பருக்கு தெரியும் அதில் என்ன இருக்குங்கிறத. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இதில் கையாண்டிருக்காங்க. டெக்னிக்கலாக ஒரு கன்சியூமராக ஒரு பொருளை வாங்கும்போது அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கு ரொம்ப ஆழத்துக்குள்ளாடி நான் போக விரும்பலை, சில விஷயங்கள் ரிவீலும் பண்ண விரும்பலை. இந்த ஃபோனில் நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்னென்ன ஸ்பெக்கு தந்திருக்காங்க அதை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். உங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுற விஷயத்த சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கவனமாக பாருங்கள். நண்பா, இந்த ஃபோனை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபோனோட கீழ் பகுதியை பாருங்கள், என்னென்ன போர்ட் தந்திருக்காங்கிறத பாருங்கள். சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போர்ட் தந்திருக்கிறாங்க. சிம் ஸ்லாட் கீழே தான் தந்திருக்கிறாங்க. சிம்மை பொறுத்த மட்டும் டுவல் சிம் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போடக்கூடிய ஃபெசிலிட்டி கிடையாது. ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தந்திருக்கிறாங்க, மைக் உங்களுக்கு கீழே இருக்குது. தென் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணக்கூடிய பட்டன் தந்திருக்கிறாங்க. இன்னொரு சைடில் வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது. டாப்பில் ப்ளைனாக தான் இருக்குது. ஃபோனு சாலிடாக இருக்குது. ரொம்ப அல்ட்ரா ப்ரீமியமெல்லாம் பண்ணியிருக்கிற மாதிரி அந்த ஃபீல் கொடுக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது குவாலிட்டி வைஸ் ஐஃபோன் தரத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. தென் பேக் சைடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கேமரா இருக்குது, எல்இடி ஃப்ளாஷ் இருக்குது. இதை தள்ளி கிளிப் இன்டர்ஃபேஸ் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ஃபோனை பொறுத்த மட்டும் பேக் சைடு கேமரா பாருங்கள், மெயினான கேமரா 2 கேமரா ரெண்டுமே உங்களுக்கு 50 மெகாபிக்சலில் தந்திருக்கிறாங்க. பயங்கரமாக இருக்கும் ஃபோட்டோ. நான் சாம்பிள் எடுக்கும்போது காமிக்கிறேன். தென் அப்படியே ஃப்ரெண்டில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் செல்ஃபி எடுக்கிறதுக்காக 32 மெகாபிக்சல் ஹார்ட்வேர் ப்ளஸ் இவங்களுடைய சாஃப்ட்வேர் 32 மெகாபிக்சல் வரும்போது இந்த ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் இவங்களுடைய டெவலப்பர் வியூவும் வந்து வரும்போது தாறுமாறாக இருக்கும் கேமரா. அதாவது வேறு மாதிரி கேமரான்னு சொல்லிக்கலாம், அந்த மாதிரி அவுட்புட் உங்களுக்கு இருக்கும். லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை தவிர்த்து ஸ்க்ரீனை பாருங்கள், உங்களுக்கு 6.7 இன்ச்சில் AMOLED டிஸ்பிளே தந்திருக்கிறாங்க. அதாவது OLEDயோட தான் ஃபேமிலி தான். தென் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 5000 mAhல பேட்டரி. 5000 மீன்ஸ் கரெக்டான அளவுப்படி பார்த்தீங்கன்னா 4700 mAhல பேட்டரி தந்திருக்கிறாங்க. தென் ஆண்ட்ராய்டு OS 13 ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. கஸ்டமைஸ்டு ரோம், நத்திங் OS 2.0. அதான் நத்திங்கிற வார்த்தை எதுக்கு தந்திருக்கிறாங்கன்னா, கஸ்டமர் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அனுபவிக்கணும். ஆனால் டெவலப்பர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியவே கூடாது. ஸோ அதுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்குது. கஸ்டமருக்கு ஒரு ஹை அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உணர்றதுக்காக சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. எத்திக்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அதாவது டேட்டாவை வந்து லீக் அவுட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, உங்கள் ஃபோனுக்கு அதிகபட்ச பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ரோக்ராம் வைஸ் பண்ணியிருப்பாங்க உங்கள் சேஃப்டிக்காக. அதனால தான் அது நத்திங் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கஸ்டமருக்கு அதில் இருக்கக்கூடிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாக தெரியாது. அதுக்கு தான் நத்திங் OS 2.0ங்கிற விஷயத்தில் வராங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐஃபோன் தரத்துக்கு பாதுகாப்பு இருக்கும். அதை தான் அவங்க நத்திங் சொல்ல வராங்க. மற்ற கஸ்டமராக, அதாவது இதுவே வந்து ஒரு விஜே கிட்ட போயிடுச்சுன்னா அது வந்து கரெக்டாக அதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது. அதை மட்டும் தெளிவாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் ப்ராசர் வந்து கோல்காம் கிட்ட தான் போய் வாங்கியிருக்காங்க. ஸ்னாப்ட்ராகன் 8 ஜென் ப்ராசர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. நண்பா, இதுக்கப்புறமா இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் ரேமில் உங்களுக்கு நிறைய வேரியண்ட் காமிச்சிருக்கிறாங்க. 8GB சூஸ் பண்ணிங்கன்னா ஸ்டோரேஜ் உங்களுக்கு 128GB கிடைக்கும். எனக்கு இது பத்தாது, ரேம் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு 12GBக்கு போனீங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு 256GB வந்து கிடைக்கும். எனக்கு ரேமும் ஓகே, ஸ்டோரேஜ் இன்னும் அதிகமாக வேணும்னா 12GB ரேமுக்கு 512GB ஸ்டோரேஜ், அதாவது 512GB மெமரி வர மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இதில் விர்ச்சுவல் ரேம் அந்த மாதிரி கான்செப்டெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா இது டெவலப்பருக்கு பண்ண விஷயங்கள். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிரும். உங்களுக்கு எவ்வளோ லோட் கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி இது சஸ்டெயின் ஆகும் ஃபோன். அவ்வளோத்துக்கு ஒரு என்ன சொல்கிற சென்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோன் சொல்லிக்கலாம். அதாவது ஹியூமனை பொறுத்த மட்டும் 5 சென்ஸ் 6 சென்ஸ் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி டெவலப்பர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன தேவையோ அதை எல்லாமே உள்ளாடி சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் கன்சியூமருக்கு வந்து நத்திங் விஷயம், அவ்வளோதான். இதுக்கப்புறமா இன்டிஸ்பிளேயில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் தந்துருக்குறாங்க. பயங்கரமாக இருக்குது. அல்ட்ரா ராக்கெட் வேகத்தில் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், அன்லாக் ஆகிற ஸ்பீடை வந்து பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. தென் சென்சாரை பொறுத்த மட்டும் ஆக்சிலோமீட்டர் இருக்குது, காம்பஸ் இருக்குது, ஜைரோஸ்கோப் இருக்குது, ப்ராக்சிமிட்டி இருக்குது. தென் சென்சார் கோர் இருக்குது. சென்சார் கோர் மீன்ஸ் வந்து ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் இணைத்து பல விஷயங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதை வந்து ஸ்மார்ட் ஹோமில் இன்டகிரேட் பண்ணுறது, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸில் வந்து இன்க்ளூட் பண்ணுறது, சின்ன விஷயங்கள் மெயிலில் வந்து அதாவது மெயில் மூலிமா சில விஷயங்கள் நம்ம டெவலப்பருக்கு வந்து அதிகபட்சமாக என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஆனால் கன்சியூமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வந்து என்னடா இப்படி வந்து ஃபோனை பண்ணி வச்சுருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். டிசைன்ஸ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புதுசாக இருந்த மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து பார்க்கும்போது என்ன இப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் இருக்கிறதுலே பெஸ்ட்டான விஷயங்கள் இதில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் சூப்பராக ஃபோனை வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆண்ட்ராய்ட் 13 ஃபேமிலியில் வரனால இவங்களுடைய கஸ்டமைஸ்டு ரோம் தாறுமாறாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதிகபட்ச பாதுகாப்பு தந்திருக்கிறாங்க. தென் இவங்களுடைய ஹோம் ஸ்க்ரீன் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஒரு பிளாக் மோடில் இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து யூசர்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்குங்கிறது தெரியாது. ஆனால் டெவலப்பர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு பவர் தேவை, அதிகபட்ச பவர் தேவை. அந்த பவர் இதில் வந்து அழகாக தந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஸோ முழுக்க ஒரு டெவலப்பர் ஃபோனை வந்து டெவலப்பருடைய ஃபோனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வந்து ஃபீல் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. யூஐ எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. லோடு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு 18 ஃபோனுக்கு கொடுக்கக்கூடிய லோடை வந்து ஒரே டைமில் இதுக்கு கொடுத்தாலும் தாக்கு பிடிக்குது. அந்த பவர் இதுக்கு இருக்குது. கேமிங்க்கு வந்து பக்கா 5G ஃபோன் தான். எல்லாமே பக்காவாக இருக்குது, எல்லாமே டீசெண்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா டெவலப்பருக்காக பண்ண விஷயங்கள்.
ஸோ எப்படி பார்த்து வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்கினா எப்படி பார்த்து பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இதில் வந்து குறை வந்து பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. நண்பாய், நீ உங்களுக்கு கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கிறேன், அது பார்க்கும்போது நிறைய ஐடியா கிடைக்கும். ஏன்னா இவங்கள பொறுத்த மட்டும் எப்படி பண்ணுவாங்கன்னா, எல்லாமே ராவாக இருக்கணும், இருக்கிறத ரியலாக பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கணும். தென் வந்து மாடிஃபிகேஷன் பெருசாக வரக்கூடாது. எப்படி ஒரு விஷயம் நேச்சுரலாக இருக்குதோ அதை வந்து அப்படியே காமிக்கணும், ராவாக காமிக்கணும். அதுக்காக முழு முயற்சியை வந்து கொடுத்துருக்குறாங்க. சாஃப்ட்வேர் வைஸ் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓவராக வந்து காமிச்சிருவாங்க. ஓவராக காமிக்கும்போது அந்த ஃபோட்டோவோட ஆழமான அவுட்புட் நமக்கு கிடைக்காது. டெப்த் மீன்ஸ் அந்த ஃபோட்டோ வந்து லாஸ் ஆகாமல் இருக்கும். பிரிண்ட் எடுக்க உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ரஃப்பான ஃபோட்டோவும் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சினிமேட்டிக் ஃபீலை வந்து கொண்டு வரணுன்னாலும் ராவாக கொண்டு வரலாம். இருக்கிறது நேர்மையாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். உதாரணத்துக்கு செல்ஃபி பாருங்கள், இங்கே பாருங்கள். நான் எப்படி ரியலாக வந்து என்ன கலரில் இருப்பேனோ அந்த கலரை தான் உங்களுக்கு காமிக்குது. போலியான விஷயங்கள் இதில் வந்து காமிக்கலை. இது வந்து நார்மல் ஷாட் எப்படி வந்திருக்குங்கிறத பாருங்கள். இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இருக்கிறத அப்படியே காமிச்சிருக்காங்க, ஓவராக பில்டப் போடலை. அதே மாதிரி ஜூம் பண்ணிங்கன்னா டெப்த்து வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். டெப்த்து பயங்கரமாக இருக்குது இந்த ஃபோனை பொறுத்த மட்டும். கேமரா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு நிகராக சாஃப்ட்வேர் வந்து ரா. ஸோ அதுக்கான அவுட்புட்டை நீங்கள் பார்க்குறீங்க. இதுவே நீங்கள் போர்ட்ரேட்டுக்கு சேஞ்ச் பண்ணும்போது இங்கே பாருங்கள், போர்ட்ரேட்டும் உங்களுக்கு பக்கா பிரிண்டிங் குவாலிட்டியில் உங்களுக்கு சூப்பராக வரும். சரியா? தென் வந்து டெப்த்து வந்து உங்களுக்கு அதிகமாக இதில் இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோ பாருங்கள், அதில் வந்து ஒரு புள்ளி மாதிரி ஒரு ஆளே தெரியாது, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக ஆள் இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் பாருங்கள், லாங் ரேஞ்ச் ஷாட்டெல்லாம் உங்களுக்கு பக்காவாக இருக்கும், எந்த வித லாஸும் இருக்காது. லாங் ரேஞ்ச் ஷாட்டும் உங்களுக்கு பிரிண்டபிள் ஃபார்மேட்டில் உங்களுக்கு இருக்கும், எந்த வித லாஸும் இருக்காது. கேமரா அவ்வளோ துல்லியமாக இருக்கும். குறை கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஃபோன் சொல்ல முடியும். ஏன்னா குறை ஏன் கண்டுபிடிக்க முடியாதுன்னா, அந்த அளவுக்கு ப்ரோக்ராமர்ஸ் வந்து மாதத்துக்கு ஒரு ஃபோனு, 2 மாதத்துக்கு ஒரு ஃபோனு, 3 மாதத்துக்கு ஒரு ஃபோனு, அந்த மாதிரி அந்த பிளானிங்கே இருக்காது. ஒரு பொருள் பெஸ்ட்டாக இருந்தால் மார்க்கெட்டுக்கு வரணும், அந்த மாதிரி பிளானிங்கில் இறக்குவாங்க. பட் அது யூசர் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அதுவும் தெரியாது. ஏன்னா அந்த பேரை வந்து நத்திங்கில் கொண்டு வந்து அதில் ஒரு ட்விஸ்ட் காமிச்சிருக்கிறாங்க. கஸ்டமருக்கு எதுவும் தெரியக்கூடாது. ஆனால் பட் அவங்க ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான டெக்னாலஜியோட பிரம்மாண்டத்தை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. நிறைய ஷாட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 1 by 1 நான் ப்ளே பண்ணுறேன். தென் வந்து மேக்ரோ ஷாட்டும் இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். தென் ஃப்ரெண்ட் வீடியோ சாம்பிள் நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள். விண்டு வந்து ஹெவியாக இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆடியோ குவாலிட்டி இந்த மாதிரி இருக்குங்கிறதும் நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ குவாலிட்டி பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஆடியோ குவாலிட்டி எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்களே கேட்டு உணர்ந்துக்கோங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டு ஹெவியாக இருக்குது. ஸோ ஆடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்திருக்குங்கிறத பாருங்கள். வீடியோ பொறுத்த மட்டும் பரவாயில்ல, ஆடியோ இந்த மாதிரி ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்கிறதும் எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்கும்போது அது உங்களுக்கு புரியும், நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. அதை மற்றபடி கேமரா சூப்பர். ஃப்ரண்ட் வீடியோ சாம்பிள் பார்த்துருப்பீங்க. இனி உங்களுக்கு பேக் கேமரா வீடியோ சாம்பிள் காமிக்கிறேன். லைவ் ஆடியோ அந்த மாதிரி இருக்குங்கிறதும் நீங்கள் பாருங்கள். பக்கா டீசெண்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது. என்ன கேட்டால் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த்தாக டீசெண்டாக பண்ணியிருக்கிறாங்க. பட் யூஐ தான் நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, டெவலப்பருக்கு வேண்டி பண்ண மாதிரி இருக்கும். யூசர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்கும். யூசர்ஸ் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கொடுக்கக்கூடிய காசுக்கு கேமரா எனக்கு நல்லா வேணும், எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்கணும்னா தாராளமாக வாங்கிக்கலாம், கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். ஆனால் மைண்ட் செட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, இது வந்து முழுக்க டெவலப்பருக்கு பண்ண மாதிரி இருக்கும். அதிக பவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபோனாக இருக்கும். அது ஹேண்டில் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். கேமரா சாம்பிள்ஸ் உங்களுக்கு பெருசாக நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா கேமராவுக்கு தனியாக நான் வந்து வீடியோ பண்ணலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கிறேன். இந்த வீடியோவுக்கு அதிக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேமராக்குன்னு சொல்லிவிட்டு சத்தியமாக தனியாக ஒரு வீடியோ வந்து பிளான் பண்ணலாம். இன்கேஸ் இந்த வீடியோக்கு 2 lakhs மேலே வியூஸ் வந்துச்சுன்னா டெடிக்கேட்டடாக உங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதுக்கு மேலே இல்லை, கீழே போயிடுச்சுன்னா பண்ண வேண்டாம்னு யோசிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ எஃபோர்ட் வந்து அவ்வளோ ஒர்க்கு நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கும். ஒர்க்குக்கான ரிசல்ட் நம்ம கிடைக்கலன்னா அதை நம்ம பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு இதுதான்.
அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.